வணக்கம். இப்பொழுது அரோமணியின் 7வது விதியை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதுவரை கண்டுபிடித்த அரோமணி விதிகளின்படி எனது வாழ்க்கையை அமைத்த பிறகும் குளிர்காலத்தில் மட்டும் இழப்பு எனக்கு வந்து கொண்டே இருந்தது. ஏன் அவ்வாறு வருகிறது என்று தெரியாமல் குழப்பத்திலும் வருத்தத்திலும் இருந்தேன். அதற்குரிய மருந்து, மாத்திரைகள், உறிஞ்சு மருந்து ஆகியவற்றை எடுத்துக்கொள்வேன். குளிர்காலத்தில் நவம்பர் 10ஆம் தேதி தொடங்கி மார்ச் முதல் வாரம் வரை இந்த இழப்பு நீடிக்கும். ஒரு நாள் காலையில் இழப்பு அதிகமாகவே கொசு வலையை விலக்கிவிட்டு தலையை மட்டும் அவசரமாக இழுத்துக்கொண்டேன். வெளியில் சுவாசத்தை சுவாசித்தவுடன் இழப்பு சட்டென்று நீங்கிவிட்டது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, வியப்பாகவும் இருந்தது. அன்றுதான் இறைவன் எனக்கு 7வது விதியை வெளிப்படுத்தினான். அந்த நாள் இன்றும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. 2011ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி 7வது விதியை இறைவன் வெளிப்படுத்தினான். அன்றையிலிருந்து நான் கொசுகளை பயன்படுத்துவதை விட்டுவிட்டேன். அரோமணியின் 7வது விதி என்ன சொல்கிறது? நாம் சுவாசிக்கும் காற்றின் அளவு குறைய குறைய நமது உடல் பலவீனப்படும். பலவீனப்பட்ட உடலில் புதிய நோய்கள் தோன்றும். பழைய நோய்கள் தீவிரம் காட்டும். காற்றை உணவாக கருத முடியாது. ஆனால் உணவில்லாமல் மாதக்கணக்கில் இருந்து விடலாம். தண்ணீர் இல்லாமல் சில நாட்கள் வரை இருந்து விடலாம். ஆனால் காற்றில் உள்ள ஆக்சிஜன் இல்லாமல் ஒரு சில நிமிடங்கள நாம் உயிர் வாழ முடியாது. அத்தகைய காற்றின் முக்கியத்துவத்தை பற்றி மக்கள் அறியாமல் அசட்டையாக இருக்கிறார்கள். ஜன்னல்களை மூடித்தான் படுக்கிறார்கள். கொசு வலைக்குள் தான் படுக்கிறார்கள். கொசுவத்தியை பயன்படுத்துகிறார்கள். ஆகவே மக்கள் இவற்றையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தும் போது நுரையீரல் சம்பந்தமான நோய்களுக்கு ஆளாக வேண்டியது வரும். ஆகவே கோடை காலத்தில் ஜன்னல்கள் முழுவதும் திறந்து படுக்க வேண்டும். குளிர்காலத்தில் கீழ் ஜன்னலை மூடிவிட்டு மேல் ஜன்னலை திறந்து படுக்க வேண்டும். கொசுவத்தி, கொசுவலை பயன்படுத்தக்கூடாது. கொசு வலைக்கில் படுத்திருக்கும் போது இழப்பு எப்படி வந்தது அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கொசு வலைக்குள் படுத்து நான் கெட்ட காற்றைத்தான் விட்டு கொண்டிருந்தேன். அந்த காற்று வெளியேறாதபடி கொசு வலை துவாரங்கள் மிக சிறிதாக இருக்கின்றன. மேலே ஓடக்கூடிய மின்விசிறி காற்றும் வெளியிலிருந்து வரும் காற்றும் கொசு வலைக்குள்ளிருந்து வரும் கெட்ட காற்றை வெளியேற்ற விடாமல் தடுத்து விடுகிறது. ஆகவே நான் கெட்ட காற்றவே மீண்டும் மீண்டும் சுவாசித்து வந்திருக்கிறேன். கெட்ட காற்று கார்பானிக் அமில கார்பன் டை ஆக்சைடு வாயு என்று சொல்லலாம்.
ஆகவே முகத்தை மூடிக்கொண்டும் நீங்கள் தூங்கக்கூடாது. 7வது விதியின்படி நல்ல காற்றோட்டமான அறையில் தூங்க வேண்டும். அப்படி தூங்குவது பல நோய்களை குணப்படுத்தும் அருமருந்தாக ஆகிவிடும். ஜன்னல்களுக்கு கொசுவலை பின்னல் அடிக்கக்கூடாது. ஒரு சில சந்தர்ப்பங்களில் அரோமணி விதிகளை மீறும் பொழுது நோய்கள் வரலாம். அந்த மாதிரி சமயங்களில் மருத்துவ மனப்பயிற்சிகளை செய்து நோய்களிலிருந்து குணமாகி அந்த அனுபவத்தை கொண்டு கவன வாழ்க்கை என்னும் புதிய வாழ்க்கையை வாழ்ந்து வளர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.